Hello guys, வணக்கம். Welcome to Indolanka. இன்னைக்கு ஒரு சூப்பரான பார்பிக்யூ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் முதல்ல ஒரு பவுல்ல unflavored chicken sausage எடுத்துக்கிறேன். இதோட கொஞ்சமா மஞ்சள்தூள், கொஞ்சமா உப்பு, கொஞ்சமா crushed pepper லைட்டா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த சேர்ந்து இருக்க சாசேஜை ஒரு சிசரால கட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நான் ஃப்ளேவர்டு சிக்கன் சாசேஜ் எடுத்துருக்கிறேன். இது பெப்ரிக்கா ஃபில்டு. இதையும் ஒரு சிசரால கட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நான் லேம்ப் ரிப்ஸ் எடுத்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், க்ரஷ்டு பெப்பர், கொஞ்சமா லெமன் ஜூஸ், நல்லா மசாலா எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பெப்ரிக்கா பவுடர் இது ஆப்ஷனல் தான், கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததான் நான் சிக்கன் எடுத்துருக்கிறேன். சிக்கனை லெக் தனியாக தை தனியாக கட் பண்ணிக்கலாம். சைடில் இருக்கிற ஃபேட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சிக்கனை லைட்டாக கீறி விட்டுக்க போகிறேன். இப்படி செய்கிறதால சிக்கனில் நல்லா மசாலா இறங்கும், சிக்கனும் சீக்கிரமாக வெந்துடும். இதே மாதிரி எடுத்து வச்சுருக்க எல்லா லெக் பீஸையும் கட் பண்ணி ஸ்லிட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கனை வாஷ் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், பெப்ரிக்கா பவுடர், லெமன் ஜூஸ், க்ரஷ்டு பெப்பர், நல்லா மசாலா எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம பார்பிக்யூ மிஷின் ரெடி பண்ணுற வரைக்கும் ஒரு 30 மினிட்ஸ் ஊற வச்சுக்கலாம். பார்பிக்யூ மிஷின் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மேலே இருக்க கிரில்லரில் நான் கொஞ்சம் சாசேஜ், சிக்கன், ரிப்ஸ் எல்லாத்தையும் கலந்து சேர்த்துக்கிறேன். எல்லாம் ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு ஸ்மோக் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம யம்மி ஸ்மோக்கி பார்பிக்யூ ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே யம்மியாக இருக்குல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் டு Indolanka. Thanks for watching. See you next time. Bye bye.